தமிழ்நாட்டில் ரோட்டு கடைங்களில் கிடைக்கிற சிக்கன் 65 எப்படி பண்ணுவாங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு அவங்க சிக்கன் 65 ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நான் சிக்கனை 65 மசாலா போட்டு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சதை இப்போ பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ சிக்கன் நல்லா பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை வெளியே எடுத்துடுவோம். இப்போ என்னென்ன காய்கறி வேணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு பீன்ஸு, வெங்காயம், கேப்சிகம், கேரட், ஒரு பூண்டு, இஞ்சி, 4 முட்டை எடுத்திருக்கேன். அதோடு இந்த சிக்கனையும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த காய்கறியெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா திக்கான கடாயை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 4 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. இதை கிளறி விடுங்க. இது ரொம்ப வேகக்கூடாது. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக பெப்பர் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ இதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் இஞ்சியும் இதில் முதல்ல சேர்த்துக்கிறேன். இஞ்சி கொஞ்சமாக போடணும், பூண்டு நிறைய போடணும். சிக்கன் ரைஸ்க்கு பூண்டுடைய ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதோட வெங்காயம், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் எல்லா காய்கறியும் ஒன்றா சேர்த்து போட்டுக்கலாம். இந்த காய்கறி இந்த பக்குவத்துக்கு வந்தவுடனே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ இதோடு சேர்க்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் சிக்கன் பீஸை கட் பண்ணி தான் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுப்போம். அதோட ரைஸு, நான் பாஸ்மதி ரைஸை வடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து போட்டு சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ கரண்டியை வச்சே சரி பண்ணி விட்டுக்கலாம். இதில் மிளகை நான் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிற முட்டையும் சேர்த்து கிளறி விட்டோன்னா அவ்வளோதான், சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அஜினோமோட்டோ சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்கலை, ஏன்னா நான் குழந்தைங்களுக்கும் கொடுப்பேங்கிறதுனால அஜினோமோட்டோ நான் சேர்க்கலை. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடணும். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இது ஹை ஃப்ளேம்லேயே தான் செய்யணும்.
சுட சுட சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பாருங்கள்.